ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை குக்கிங் டைரி. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1/4 கிலோ மட்டன், ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, இது ஆப்ஷனல், பெரிய வெங்காயம் 3, தக்காளி 2, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி. இப்போ பார்க்க போகிறது அரைக்கிறதுக்கு தனியா, சீரகம், சோம்பு, 4 காஞ்ச மிளகா, 2 ஏலக்காய், மிளகு, 3 பட்டை, 5 கிராம்பு, ஒரு சாதிப்பட்டி, தேங்காய் 1 கப், சின்ன வெங்காயம் 10, பெரிய வெங்காயம் 1, தக்காளி 1. இந்த வெங்காயம் அரைக்கிறதுக்கு கரம் மசாலா, மஞ்சள்தூள், இஞ்சி பூண்டு விழுது, மிளகாத்தூள், உப்பு, கடைசியாக எண்ணெய். இப்போ வறுத்து அரைக்கிறது அரைச்சிடலாம். கடாயை வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த மசாலா பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 நிமிஷம் வதக்குங்க. இப்போது 10 போல் சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். வதக்கிறதுல தான் குழம்புக்கு நல்ல ருசி இருக்குது. இப்போ பாருங்கள், வெட்டி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போது 1 கப் தேங்காவையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நாம் குழம்புல வேறு சேர்த்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். போதும். இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு குக்கரை வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். கீரி வச்சுருக்கிற 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை புரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 3 சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்குவோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போது இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம சேர்த்தா நல்லா வாசம் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. விழுதையும் அரைச்சாச்சு. இப்போ அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கலந்ததுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற 2 தக்காளியை சேர்த்துருங்க. எப்பையும் போல் தக்காளி மசியறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு நல்லா கலந்துருங்க. தோல் எடுத்து வச்சுருக்கிற ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துருங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப்பு தண்ணி சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு சரியாக இருக்குது. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். இது சேர்க்கலைன்னாலும் பரவாயில்லை. நல்லா கலந்துருங்க. குக்கர் மூடி போட்டு மட்டன் வேகிறதுக்கு 7 விசில் விட்டுடலாம். மட்டன் நல்லா சாஃப்டாக வேகுது. இப்போது 7 விசில் வந்துடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். அரோமா சூப்பராக இருக்குது. இப்போது மிச்சம் இருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போது இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். அருமையான மட்டன் குழம்பு தயார். ஒயிட் ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.